ட்ரெயினில் இங்கிலீஷ் பேசலாம் வாங்க. இது 36வது சீட்டா? இஸ் திஸ் சீட் நம்பர் 36? டிடிஇ எங்கே இருக்கார்? வேர் இஸ் த டிடிஇ? ட்ரெயின் ட்ரிச்சி எப்போ போய் சேரும்? வென் வில் த ட்ரெயின் ரீச் ட்ரிச்சி? சேலத்துக்கு முன்னால் எத்தனை ஸ்டாப் இருக்குது? How many stops are there before Salem? இந்த ட்ரெயினில் உணவு பெட்டி இருக்கா? Is there a pantry car in this train? டாய்லெட் எங்கே இருக்கு? Where is the restroom? நீங்கள் எங்கே போகிறீங்க? Where are you going? இந்த ட்ரெயின் ஃபாஸ்ட் பேசஞ்சர் ட்ரெயினா? Is this a fast passenger train? சாப்பாடு எங்கே கிடைக்கும்? Where can I get food? இந்த ட்ரெயினில் படுக்க இடம் இருக்கா? Is there a place to sleep in this train? இந்த சீட்டு யாரோடது? Whose seat is this? லைட் எரியலை. The light isn't working. ஜன்னல் திறக்கலாமா? Can I open the window? ட்ரெயின் எத்தனை மணிக்கு வந்துச்சு? What time did the train arrive? தகவலுக்கு நன்றி. Thank you for the information.